ஓம் சாய்ராம். எனதருமை பிள்ளையே, ஒவ்வொரு மாதமும் தொடங்கும் முன்னர் நாளும் நல்ல செய்தி சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறீர்கள் சாயப்பா. ஆனால் கடந்த ஒவ்வொரு மாதமும் பார்க்கும்போது வெறும் கண்ணீர் மட்டும்தானே இருக்கிறது என்று நீ புலம்புகிறாய். இதற்குத்தான் நான் சொன்னேன், நடக்கும் அத்தனை விஷயங்களையும் கவனி என்று. அதனை உனக்கு சாதகமாக மாற்றிக்கொள் என்று சொன்னேன். நீ கவனித்தாயா? கடந்த மாதத்தில் என் சொற்படி நீ கேட்டுத்தான் நடந்தாய். பிறகு எப்படி நீ தோல்வியை சந்திப்பாய்? சில அவமானங்கள், சில கசப்பான சம்பவங்களை நினைத்து கொண்டு இப்படி உளரக்கூடாது. அவையெல்லாம் மாயையின் விளையாட்டு. உன்னை கீழே தள்ளுவதற்காக பின்னப்பட்ட சதிவலை. உன்னை என்னிடமிருந்து பிரிப்பதற்காக மாயையின் யுக்தி. ஆனால் அதையும் மீறி அந்த கெட்ட சம்பவத்தின் மூலம் நடந்த நல்ல நிகழ்வுகளை நீ எண்ணி பார்க்க வேண்டும். ஒவ்வொரு சிறப்பான நிகழ்வுக்கு முன்னர் ஒரு கெட்ட நிகழ்வு கண்டிப்பாக இருக்கும். நீ நல்லதை மட்டும் நினைத்து சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். கெட்டது உனக்கு வேண்டாம். பாதியிலே வந்த துன்பம் பாதியிலே போகட்டும். நிறைய துன்பங்கள் கடந்த மாதம் உன் வாழ்வில் நடந்துள்ளதுதான். நான் அதை ஒத்துக்கொள்கின்றேன். ஆனால் அதை சமாளிக்கத்தான் நான் அதற்கான வருமானத்தை கொடுத்தேனே, நினைவிருக்கிறதா? ஆழமாக யோசித்துப் பார், நன்கு புரியும். மாயை உன்னை கீழே தள்ள தள்ள நான் உன்னை என் இரு கரம் கொண்டு பிடித்து கொண்டிருக்கிறேன். அதனால்தான் உன்னால் தவறான முடிவுகள் எதனையும் எடுக்க முடியவில்லை. நீ இன்னும் கொஞ்சம் நாட்களுக்கு நீ போடும் திட்டங்களை யாரிடமும் சொல்லாதே. ஏன், உன் கூடவே உன்னையே சுற்றி இருப்பவரிடம் கூட சொல்லாதே. என்னிடம் மட்டும் சொல்லு. அதுவும் என்னை தியானித்து மனதால் உணர்வால் சொல்லு. நான் அதனை முழுமையாக உனக்கு திருப்திகரமாக முடித்து தருகின்றேன். இன்னும் 2 நாட்களில், அதாவது வரும் மாதத்தில் உன் வாழ்க்கையின் தரம் மாறும் அளவிற்கு ஒரு அதிசயம் நடக்கும். இருக்கும் இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு மாறப்போகின்றாய். பல போராட்டங்களை பார்த்த நீ இனி வெற்றியின் பாதையில் செல்ல போகின்றாய். அதுவும் என் கைப்பிடித்து கொண்டு சந்தோஷமாக. பல தோல்விகள் இனி உனக்கு சாதகமாக மாறப்போகின்றது. இது நாள் வரைக்கும் பொருளாதார குறைவினால் பாதுகாப்பின்மை குறித்து கவலைப்பட்டாய். இனி அந்த நிலை உன் வாழ்வில் இல்லை. இல்லை என்ற சொல்லுக்கே இனி உன் வாழ்வில் இல்லை. இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.